நாங்க ஒரு புது காரை இன்னைக்கு எடுக்க போறோம். பயங்கர எக்ஸைட்டடா பயங்கர ஹைப்பா இருக்கு. ஹலோ गाइस, வெல்கம் டு a new vlog. गाइस, போன வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போய் பாருங்க. நாங்க ஒரு மலையாளம் சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். செம்ம ஃபன்னா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணியா? நான் என்ஜாய் பண்ணேன். ஸோ எனக்கு இவ்வளோ தூரம் மலையாளம் பேச தெரியுமாங்கிறது போன வீடியோவில் தான் எனக்கே தெரிஞ்சது. அண்ட் காய்ஸ், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே. என்ன டேனா, இன்னைக்கு நாங்க ஒரு புது காரை இன்னைக்கு எடுக்க போறோம். அண்ட் கோயம்புத்தூர்ல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணி நிறைய இமெயில்ஸ் அனுப்பி காத்திருந்து ஸ்டார்பக்ஸ் வந்திருக்கீங்க. சோ புது காரை எடுத்துட்டு ஸ்டார்பக்ஸும் போய் அங்கத்த இன்டீரியர் அங்கத்த சிச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி vlog பண்றேன். So this is the content today. Let's start this day. நான் இப்போ யூஸ் பண்ற கார் வந்து சியாஸ், மாருதி சியாஸ். இப்போ நாங்க புதுசா எடுக்க போறோம். என்ன மாடல் நான் சொல்ல, மாடல் என்னங்கறத நீங்க அங்க வச்சு பாப்பீங்க. ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஒரு கார் எடுக்கும்போது ஒரு ஃபீல் இருக்கு. நைட்லாம் தூங்காம பயங்கர எக்ஸைட்டடா பயங்கர ஹைப்பா இருக்கு. எனக்கு வந்து காமனா கார்னா அவ்வளவு பிடிக்கும். எந்த காரா இருந்தாலும், ஈவன் மாருதி 800 இருந்தாலும் ரொம்ப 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 பிடிக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் கார்னா 4 வீல் அவ்வளவுதான். உன்னை பொறுத்த வரைக்கும் இல்ல, காமன்லி லேடிஸ்ன்னு பார்த்தாலே எல்லாருமே கார்னா என்ன 4 வீல் அவ்வளவுதானே. ஓடுனா பத்தாதா, ஏறி உட்காந்து போனோமா அவ்வளவுதான். இந்த அவுட்டர் பின்ன அலாய்ஸ் பாக்குறது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த வேலை எல்லாம் எனக்கு தெரியாது. ஃபேஸ்க்கு பெயிண்ட் அடிக்கணும்னா ஆனா கொஞ்சம் தெரியும். என்ன எப்படி நான் பாத்துக்கிறேனோ அந்த மாதிரி இவனை விட காரை நல்லா பாத்துக்குவான். சோ நானா காரான்னு கேட்கும்போது என்ன பிடிக்குமா, கார் பிடிக்குமா? எனக்கு கார் தான் பிடிக்கும். பாத்தியா, நான் எனக்கு இது தெரியாதுப்பா. இவனை பாரு, இவனை பாரு, அந்த பையனை பாரு. என்னையே ஓவர்டேக் பண்ணி போறாங்க பாரு. டேய் என்னடா பண்ற? இப்போ நானே 40ல போயிட்டு இருக்கேன். எக்ஸைட்டா போறோம் பாரு. இந்த ஏரியா கேங்ஸ்டரா இருப்பா போல. இவரு நான் இப்போ 50ல போறேன். 50ல போயிட்டு இருக்காவே. சோ இப்போ நாங்க என்னோட வீட்டுக்கு வந்திருக்கோம். உன்னோட எக்ஸ் வீடு. எக்ஸ் வீடா? அதுக்கு வேற மீனிங்கா இருக்கு. என்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இல்ல, முன்னாடி இங்க தானே இருந்தேன், அதனால எக்ஸ் வீடுன்னு சொன்னேன். நீ யோசிப்பீங்க என்னடா கார் தானே எடுக்க போனீங்க, திடீர்னு நீங்க பார்க்ல இருக்கீங்க கேக்குறீங்க. தெரியும் எனக்கு. நாங்க ஆக்சுவலி எங்க கார் இங்க பார்க் பண்ணிட்டு அப்புறம் இங்க இருந்து ஒரு ஆட்டோ எடுத்துட்டு ஷோரூம் போய் பிக் பண்ணோம். ஏன்னா 2 பேருக்கு வண்டியோட தெரிஞ்சிச்சுன்னா பரவாயில்ல, எனக்கு மட்டும் தான் காரோட தெரியும், இவனுக்கு காரோட தெரியாது. காரோட தெரியும். நீங்க பழைய வீடியோல பாத்துட்டு ஃபிளாஷ்பேக். எதுக்கு பின்னாடி பார்த்து ஓட்டுற வண்டிய? வண்டி வருதான்னு போகணும்ல. வண்டி வருதா? இந்த கண்ணாடி பார்த்து ஓட்டுறீ? கண்ணாடி மூஞ்சி பாக்குறதுக்கு வச்சிருக்காங்க. மூஞ்சி பார்க்க வச்சிருக்காங்களா? மண்டை மண்டை. வண்டி ஓட்ட விடுறான். அம்மா, நீ ட்ரிஃப்ட் பண்ண போறியா வண்டிய? ஏன்டா? இல்ல ஹேண்ட் பிரேக் பிடிச்சு ஓட்டிட்டு இருக்க. ஓ, ஹேண்ட் பிரேக் இங்க இருக்கா? கீர் விளங்கிரும். இவளுக்கு கார் ஓட்ட தெரிஞ்சிருந்ததுன்னா நாங்க 2 பேரும் போய், நான் ஒரு கார் எடுத்து வந்திருப்பேன், இவர் கார் எடுத்து வந்திருப்பா. இவளுக்காக இப்ப நாங்க 2 பேரும் ஆட்டோ எடுத்து போய் புது கார் எடுக்க போனோம். சோ இதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு பிளேஸ். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. வர நிறுத்துற அவனை. போ போ போ. என்ன பண்ண நீ? ஒண்ணும் பண்ணல, போ. நான் இங்க இருக்கும்போது டெய்லி ஈவினிங் இங்க தான் வாக்கிங் போவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்க. என் கூட ஃபோன் பேசுறதுக்கு வருவா. ஃபோன் பேசுறது பின்ன வாக்கிங் போறேன்னு வீட்ல போய் சொல்லிட்டு இங்க ஃபோன் பேச வருவா தனியா என் கூட. கரெக்ட்டா? கரெக்ட். பின்ன உங்க அப்பா அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோ. Watch out for her dark side. Yeah, she got some sharp eyes. See her for the first time. Never let her out my sight. I just wanna stay up. Look at you, all made up. Dirty thoughts are seep into my mind. I can't wait up. Ooh, she looks so good, got me straight in the mood. She read that room, she know just what to do. Moving that body, she dancing and shaking. It's making them crazy, she know how to move. She said she's ready to party. Let's get it started. Tequila straight out the bottle. She looks so good when she's sipping her model. I can't get enough, I need you. I think this is lust, not love. Cause everything that we touch gives us a rush. And everything that we taste feels like. Guys, புது கார் எடுத்துட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். எப்படி இருக்கு கார்? சூப்பரா இருக்கு. சோ இதான் வந்து மாருதி சுசுகி எஸ் கிராஸ். சோ இதான் வந்து எங்களோட புது கார். அண்ட் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், இந்த காரு நாங்க வாங்கல. சாரி காய்ஸ், ஆக்சுவலி இந்த கார் வந்து ஸ்வீட்டியோட டாடிக்கு வாங்கின கார் இது.
ஸோ இது எங்களுக்கு வாங்கல. அவங்க டேடி வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்தாங்க, கொஞ்சம் பிஸியா இருக்காங்க ஒர்க்ல. ஸோ அதனால எங்களை வந்து நீங்க டெலிவரி எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. வை நாட், கண்டிப்பா கார்னா நாங்க ஃபர்ஸ்ட் ஆளா கிளம்பி போயிருவோம். ஸோ அங்க உடனே ஓகே சொல்லி கார் எடுக்கிறதுக்கு கிளம்பி வந்துட்டோம். கார் சூப்பரா இருக்கு. போன வீடியோல பாத்துருந்தீங்கன்னா தெரியும், நாங்க ஒரு டெஸ்ட் டிரைவ் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது இந்த கார் டெஸ்ட் டிரைவ் தான் வந்திருந்தோம். அப்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்னு நானும் ஓட்டுவேன். நீ ஓட்டுனா என்ன ஆகும்னு சொல்லி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் நல்லா தான் ஓட்டுவேன். இந்த வண்டி நீ ஓட்டிக்கோ, என் வண்டி நான் தரமாட்டேன். இது உங்க டாடி வண்டி, நீ ஓட்டிக்கோ, பிரச்சனை இல்ல. என் வண்டி நான் தரமாட்டேன். So anyways, நாங்க கார் வாங்குனத நாங்க ட்ரீட் எடுத்து கொண்டாட போறோம். நாங்க சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்டா ஸ்டார்பக்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து சாட்டர்டே வீக்கெண்ட் வேற, கண்டிப்பா ரஷ்ஷா இருக்கும். போய் வாங்க முடியுமானே தெரியல. காய்ஸ், அப்படி நாங்க லூலு பக்கத்துல வந்துட்டோம். ஆக்சுவலி நம்ம ஸ்டார்பக்ஸ் போகணும்னா லூலு பார்க்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஸ்டார்பக்ஸ் காய்ஸ், இந்த ரஷ்ஷை மட்டும் பாருங்களேன். ஸ்டார்பக்ஸில் வந்து நாங்கள் கேரமல் மச்சியாட்டோ ஒன்று அண்ட் கோல்ட் காஃபி, இது மலபார் சம்திங் ஒரு சாண்ட்விச் சொன்னாங்க, அண்ட் ரெட் வெல்வெட் கேக். ரொம்ப ரஷ். ஆர்டர் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு 20 மினிட்ஸ் ஆச்சு. கையில் கிடைக்கிறதுக்கு அதுவும் 10 மினிட்ஸ் ஆச்சு. ஸ்டார்பக்ஸ் வரணுங்கிறதுக்காக ரொம்ப தாகமாக இருந்திருப்பாங்க போல. இவ்வளோ கூட்டம். இன்னொன்று ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி, ஆக்சுவலாக வெரி எக்ஸ்பென்சிவ் ட்ரிங்க் இருந்தாலும் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. ஓகே கைஸ், லெட்ஸ் அட்டாக். கைஸ், நாங்கள் ஸ்டார்பக்ஸ் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வெளியே போய் லூலூல ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். கை ஃபுல்லாக பேகு. அண்ட் ஆல்சோ இது வந்து நார்மல் வாட்டர்மெலன் இல்லை, எல்லோ கலர் வாட்டர்மெலன். பார்க்க வந்து வெளியே ரெட் வாட்டர்மெலன் மாதிரி தான் இருக்கும். நான் இதுக்காக மட்டும்தான் லூலுக்கு போனேன். சரியான கிரவுட், ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி பில் பண்ணி பொறுமையா இருந்து வெளியே வந்தோம். Hope you all enjoyed the vlog. See you all in the next video. அது வரைக்கும் ரென்சோ and Sweetie signing off.